இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது எண்ணம்மாவின் சமையலில் மசாலா ஆம்லேட் செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். மசாலா ஆம்லேட் செய்ய தேவையான பொருட்கள் 2 முட்டை, 2 வரமிளகாய், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, 2 கிது தேங்காய். இப்போ வந்து நம்ம தேங்காய், மிளகாய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடலாம். ஜார் எடுத்து தேங்காய், உப்பு, சோம்பு, மிளகு, ஜீரகம், 2 வரமிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சதை போடுறோம். போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை 2 ஸ்பூன் போடுறோம். தேங்காய், மிளகாய், சோம்பு, மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடலாம். 2 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ 2 முட்டையை ஊற்றுறோம். அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கணும். இது வந்து மசாலா ஆம்லேட்டு. நல்லா சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா கலக்கிக்கணும். நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா கலக்கி வச்சுக்கணும். கலக்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா கலக்கிக்கிட்டு அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை காய வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, அதிகமாகலாம் எண்ணெய் இழுக்காது, 2 ஸ்பூன் எண்ணெய் போதும். எண்ணெய் விட்டு கலக்கி வச்சுருக்க இந்த மசாலா ஆம்லேட்டுக்குள்ள கலவையை நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி பொரித்து எடுப்போம். இப்போ ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சு சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.